நண்பர்களே, இப்போ நம்ம அப்படியே ட்ரெயின்லாம் வந்துட்டோம். இப்போ எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது கலபட ஸ்டேஷன். ஸோ நாங்கள் தலவாக்கலையிலேருந்து கலபட ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கிட்டோம். ஸோ இங்கேருந்து கலபடையில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே தொடர்ந்து போவோம், போய் பார்த்துக்கிட்டே போகலாம். எப்படி போகிறதுன்றது தெரியல. இது மூடியா இருக்கு. பார்சல் கால் பண்ண சொல்லணும். கேளுங்களேன், இங்கே எது இருக்கான்னு என்ன சரி சாப்பிட்றது குடிக்கிறதுக்கு என்ன சார் இருக்கான்னு கேளுங்க. பொண்ணு ரைட் ரைட். இப்போ ஒரு மாதிரி ஒரு கடையை தேடி பிடிச்சிருக்கோம். போயிட்டு என்ன சரி சின்னதாக சாப்பிட்றதுக்கு என்ன சரி எடுத்துகிட்டு போகலாம். கடை எங்கே இருக்குன்னு சொன்னாங்க சார்? இந்த வழியாலே பனியவா பனி இப்படியே போகிறது. ஓகே, கடைக்கு போயிட்டு இன்னும் பனியவா எங்கே இருக்குன்னு தெரியல கடை. பார்க்கலாம். பன் இருக்குல்ல, பன் அப்படி லெமன் பாப் சாப்பிட்றா. ஓகேவா? ஓகே, லெமன் பாப். ஸோ இப்போ நீங்கள் இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க போகிற நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள், சாப்பாடு, தண்ணி, அந்த மாதிரி என்னதாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் இல்லாட்டி நீங்கள் எங்கேருந்து வரீங்களோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த கலபட ஸ்டேஷனில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினதுக்கப்புறமா கடைகளே இல்லை. ஸோ பனியாக ஒரு சின்ன கடை ஒன்று இருந்துச்சு. அதில் போய் ஒரு பிஸ்கட் பேக்கெட்டும் சின்ன ஒரு மவுண்டன் டியூ ஒன்றும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அப்படியே தான் போகிறோம். அதனால் இங்கே வரக்கூடியவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க வர்றதுக்கான நோக்கம் எது இருக்குமா இருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படின்றத எடுத்துகிட்டே வந்து இங்கே நிற்கலையா? ஆமாம். நேராக போட்டோம் சார் இல்லையா? சரிம்மா. ஸ்டேஷனை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்துக்கிட்டே இருந்தீங்களா இருந்தால் ரைட் சைடில் இருக்குது ஒரு சின்ன பாதை ஒன்று. அங்கனைக்கில் போர்டு எது போர்டு ஒன்று போட்டிருக்காங்க, சின்னோன்னு போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் போகலாம். இந்த போர்டு இந்த பாருங்க இருக்குது, கலபட வாட்டர்ஃபால்னு சொல்லி. அந்த பக்கம் ஒரு அம்புக்குறி போட்டிருக்காங்க, இந்த பக்கம் ஒரு அம்புக்குறி ஒன்று போட்டிருக்காங்க. இதாத்தான் ரோட்டாக இருக்கும். என்ன சார் இத்தனை சொன்னாங்க? வாங்க அப்படியே போ. சரிம்மா, சரி, நான் அப்படியே போகிறோம். சரியா இப்போ மணி வந்து 2:55. ஸோ இங்கனைக்கிலேருந்து போய் பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். போகிறீங்களா? எப்படி போகிறது நீர்வீழ்ச்சிக்கு? இந்த வழியால் போயிட்டே இருக்கணுமா? எவ்வளோ ஒரே ரோட் தானே, மாறி மாறி போகணுமா? ஒரே ரோட். நேராக அப்படியே கவனம் போங்க. என்ன போகணுமா? அது பாட்டுக்கு மேய்க்குதுல. நேராவா போகணும். இந்த இடத்த கட்டாயம் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய வழியில் ரோட் பிரியுது. ஸோ இந்த இடத்துல வந்து இங்கனைக்கு சுற்றி வர வீடுகள் இருக்குது. ஸோ மற்ற ரோட்டில் போனீங்களா இருந்தால் அது இருக்காது. ஸோ இந்த ரோட்டில் சரியாக பார்த்துக்கோங்க. இந்த ரோட்டில் நேராக போகணும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். இவ்வளோ தூரம் வந்து நாமளே ரோட்டை மிஸ் பண்ணிட்டோம். இன்னொரு வழியில் ரோட் இருக்குதா, அந்த வழி இல்லாமல் இந்த ரோட்டில் நேராக போனீங்களா இருந்தால் ஒரு சின்ன ஒரு குறுக்கு பாதை ஒன்று இருக்குது.
அந்த பாதையில் போனால் போயிடலான்னு சொல்லியிருக்காங்க. மற்றது இந்த இடத்துக்கு வரும்போது குறைஞ்சது 2 இல்லாட்டி 3 பேரோட வாங்க. தனியாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாக வரதா இருந்தால் காலையிலே வெள்ளனைக்கு வரதா இருந்தால் தனியாக வந்து பார்த்துட்டு போகலாம். அப்போ நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு போகலாம். கொஞ்சம் லேட்டாகி ஈவினிங் மாதிரி வருவீங்களா இருந்தால் குறைஞ்சது 2 பேரோட சரி வர பாருங்க, அது சேஃப்டிக்கு நல்ல. இன்னொன்று முக்கியமாக சொல்லணும், இந்த கலபட ஸ்டேஷனுக்கு வந்துட்டு அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க வருவீங்களா இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய பஸ் எத்தனை மணிக்கு இருக்குது, ட்ரெயின் எத்தனை மணிக்கு இருக்குது அப்படின்றத ஸ்டேஷனில் கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கட்டாயம் கேட்டுக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா நேரமும் பஸ் இல்லை. ஸோ குறிப்பிட்ட சில நேரங்கள் டைமுக்கு மட்டும்தான் சரியாக பஸ் இருக்குது. ஸோ அந்த பஸ்ஸை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தயாராகவே வந்துடுங்க. ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கி ட்ரெயின் எத்தனை மணிக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்தை கேட்டுக்கோங்க. போகலாம். அந்த குறுக்கு சொன்னாங்க இல்லையா, இந்த இடத்துல இங்கனைக்குள்ள போகிற சின்ன பாதை ஒன்று இருக்குது. ஸோ இந்த பாதையில் தான் போக சொன்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம் இந்த பாதை தானா அப்படின்னு. இங்கே இருக்கக்கூடிய ப்ரைஸ் இது தான். ஸோ பிரவேச பத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உள்நாட்டவர்களுக்கு வயது வந்தவங்களுக்கு 50 ரூபாயும், இதே வெளிநாட்டிலேருந்து வருவீங்களா இருந்தால் வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு 200 ரூபாயும், சின்னவங்களாக இருந்தால் கிட்ஸாக இருந்தால் 20 ரூபாயும் டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. டிக்கெட் வசூல் பண்ணுறவங்க இப்போதைக்கு எங்கேயோ போயிட்டாங்களாம். ஸோ இந்த பாட்டி தான் டிக்கெட் இப்போதைக்கு வசூல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நாங்கள் சசி 100 ரூபா இருக்கா மாற்றினது என்னம்மா? அவங்க வந்தோன்னே கொடுத்துருவீங்களா? ஓகே ஓகே, கொடுத்தாலும் சரி கொடுக்காலும் சரி இந்தாங்க 100. சரி தானே? உங்களுக்கா எவ்வளோ இருக்குது சசி மாற்றினது? சரி அம்மா இருங்க, நான் வரக்குள்ள தாரேன் உங்களுக்கு. இல்லாட்டி கொடுக்காம போங்க, நான் வரும்போது டிக்கெட் எடுத்துக்கிறேன் திரும்ப. தம்பி இது எவ்வளோ தம்பி? என்ன விற்கிறீங்க? மாங்காவும் கொய்யாக்காவும், புளிச்ச கொய்யாக்காவும். மாங்காவும் புளிச்ச கொய்யாக்காவும். சரி சரி ஓகே, நான் போயிட்டு வரோம். ஸோ அந்த பாட்டியை சந்தித்தோம். அவங்க எனக்கு எவ்வளோ சரி தந்துட்டு தப்போங்க அப்படின்றாங்க. நம்மகிட்ட மாற்றின காசு இல்லை. ஸோ வரும்போது தரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துட்டோம், வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். என்ன விற்கிறீங்க? புரியல. சிங்களமா தமிழா? தமிழா சிங்களமா? பேர் அது? अंबगी அது பணா இது ஹரிஹரி அப்போ கிஹில்ல என்ன கூட கண்ணாம். ஸோ அவங்க சகோதர மொழி பேசுகிறவங்களும் எல்லாமே எங்கள் நிலையிலே தான் இருக்கிறாங்க. மேய்க்கு கோக்கிது யாருன்னு மேய்க்கது கோய் பேத்தது பேத்தது ரைட். இங்கே நிலையில் 2 பாதை பிரியுது. இதில் இடப்பக்கமாக போகிற பாதையில் போவீங்களா இருந்தால் நாம் பார்க்க வேண்டிய இடத்துக்கு வந்துடலாம். ஓரளவு தாண்டி வந்துட்டோம். இந்த இடம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. சுற்றி வர மரங்களும் அதே மாதிரி நடுவில் சிமெண்டால் போட்ட ரோடு ஒன்று இருக்குது. இது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி அவ்வளோ வெயில் எல்லாம் இல்லை, எதுவுமே படுறதுக்கு இல்லை, நல்லா கூலாக இருக்குது இது உள்ளுக்கு நடந்து போகிறதுக்கு. சரி வாங்க அப்படியே போகலாம். இதுதான் இருக்கிறதுலே தரமான செயல். போர்டு ஒன்று இருக்குது. இந்த போர்டு எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த போகிற வழி பாதை வந்து இதோட முடியுது. ஸோ நான் நம்புற மாதிரி இதுக்கு அங்கிட்டு இந்த போர்டில் தான் நாங்கள் போகணும், இந்த பாதையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த போர்டு வந்து உடைஞ்சி இருக்குது. வாரவங்க இந்த போர்டை பார்த்துக்கோங்க. இந்த போர்டு வழியாக போகிற பாதையில்
போனீங்கன்னா இருந்தால் சரியாக இருக்கும். பொலித்தீன் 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 திரும்பியும் சொல்கிறது, வார யாரும் பொலித்தீனை எல்லா இடத்துலையும் வீசிட்டு போகாதீங்க. இதுதான் நாம் செய்கிற ரொம்பவுமே அதிகமான பிழையான வேலையில் இது ஒரு வேலை. திரும்பியும் சொல்கிறேன், நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது, பொலித்தீன் எதையுமே போடாதீங்க. நாம் இருக்க சூழல் பாசுபட்டுரும். இது ஒரு ஆடு பாலம். இது வார இதுகளுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இது. ஸோ இது ஒரு பயமான வேலையும் கூட. ஆடு பாலம் தான். வாங்க இந்த ஆடு பாலத்தை தாண்டி போகலாம். ரொம்ப பழசா இருக்கு. என்ன சொல்றேன், be careful. உடைஞ்சிருக்கு. கவனம் கவனம் கவனம், உடைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. இதுல போறதுக்கு 2 பாதை இருக்கு. இந்த வழியா போனமா இருந்தா அது சுரங்க வழி பாதை. இந்த வழியில போகணுமா இருந்தா எப்பயும் போற மாதிரி நார்மலான பாதையில போகலாம். ஸோ நாம சுரங்க வழி பாதையில போறோம். வாங்க போகலாம். சச்சினே கவனம் கவனம் சச்சினே. இந்த இடத்த பாருங்க சச்சினே. அப்படியே வாங்க. கவனம் சச்சினே, விழுந்துறாங்க. அம்மா வந்துட்டீங்களா? நாங்கள் பார்க்க இவ்வளோ நேரமாக தேடிட்டு வந்த இந்த இடம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு கட்டாயமாக ஒருத்தர் இல்லாட்டி 2 பேர் சேர்த்துவாங்க. வந்தீங்களா இருந்தால் தான் நிறைய விஷயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துக்கு வரும்போது கட்டாயம் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறைய விஷயம் பெரிய ஒரு வேலையை நம்ம உடம்புக்கு சரி மனசுக்கு சரி செய்யும். இதை நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தால் மட்டும்தான் பார்க்க கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 4 மணி ஆயிடுச்சு. ஸோ நாம் வந்த டைம்லேருந்து இப்போதைக்கு பார்ப்போம். அப்படியா இருந்தால் கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஆயிருக்கு. ஸோ வந்தாச்சு, பார்த்தாச்சு. இதே மாதிரியான புது வீடியோக்களோட புது விஷயங்களோட சசினே இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.